Hello my dear subscribers and my dear friends, welcome to Pop's Craft Team. இன்னைக்கு வீடியோவில் வீட்டிலேயே எப்படி ஸ்லைம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருள் வச்சு தான் நான் ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ வந்துட்டு சின்ன வீடியோ தான். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். சாதாரண சால்ட்டை விட இந்த மாதிரி பேக்கிங் சோடா யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே ஸ்லைம் நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கும். கொஞ்சமாக பேக்கிங் சோடா தண்ணி கூட ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். பேக்கிங் சோடா தண்ணி கூட ஈஸியாகவே வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆயிரும். ஓகே, இப்போ நான் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் நம்ம கலர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எல்லோ கலர் அக்ரிலிக் பெயிண்ட் எடுத்துகிட்டு கொஞ்சமாக அந்த தண்ணி கூட சேர்த்திக்கிறேன். அதே மாதிரி பெயிண்ட் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு இல்லை, நீங்கள் ப்ளூ கலருக்காக உஜாலா லிக்விட் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஹோம்மேடான பெயிண்ட் நீங்களே ரெடி பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஹோம்மேடான பெயிண்ட் வீடியோஸ் நான் 2 வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கேசரி பொடி கூட டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்க்கு நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு மைதா எடுத்துக்கிறேன். மைதாவை நீங்கள் ஜலிச்சுட்டு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. சால்ட் வாட்டர் கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு மைதா ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் மைதா தேவைப்படுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்லேயே நிறைய ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்லைம் 100% ஒர்க் ஆகும். நேற்று என்னுடைய வேர்ஸ்ட் ஸ்லைம் எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். உங்களுடைய நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணலாமான்னு சொல்லி கேட்டிருந்தேன். நிறைய பேர் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் சப்போர்ட். நேற்று நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் ஹாய் சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஹாய் சொல்லிடலாம். ஹாய் தனுஸ்ரீ, ஹாய் ஏ திவ்யா சக்தி, ஹாய் ஜெசி அண்ட் ஸ்டெஃபி, ஹாய் லோஷினி, ஹாய் ஜனனி பிரியா, ஹாய் பவாஸ்ரீ, ஹாய் நிரஞ்சனா, ஹாய் அனன்யா, ஹாய் பூஜா ஷமிதா, ஹாய் அம்மு, ஹாய் சாதனா அண்ட் மனாஷா, ஹாய் சூரிய பிரகாஷ். எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஹாய். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய சப்போர்ட்மே கொடுங்க. ஸ்டார்டிங்கில் 3 ஸ்பூன் மைதா ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ எக்ஸ்ட்ரா 1 ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில சின்ன ஸ்பூனை வச்சு கூட மெஷர்மெண்ட் எடுத்திருப்பீங்க. அதனால் குவான்டிட்டி வந்துட்டு கரெக்டாக சொல்ல முடியாது. ஸ்லைமை வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்லைம் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து விளையாண்டுக்கலாம். இந்த ஸ்டெப்பெல்லாம் பார்க்கும்போது ஹோம்மேடான க்ளே பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி நினைக்கலாம். இந்த ஹோம்மேடான ஸ்லைமுக்கும் க்ளேக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த ஹோம்மேடான ஸ்லைம் நல்ல சாஃப்டாகவும் இருந்தது. அதே மாதிரி நம்மளை ரொம்ப தூரத்துக்கு இழுக்கவும் முடியுது. வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் இது கூட கோகோனட் ஆயில் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். இந்த ஸ்லைம் பண்ணுறதுக்கு மைதா அண்ட் ஆயில் வந்துட்டு கண்டிப்பாக தேவைப்படும். இந்த 2 பொருள் இருந்தால் போதும். இந்த ஸ்லைமை நம்ம ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மைதா ஃபஸ்ட்டு பவுலில் வந்துட்டு ஒட்டிகிட்டு இருந்தது. அதே ஆயில் சேர்த்தனக்கப்புறமா அந்த பவுல்லேருந்து வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு தனியாக வருது. ஓகே, அதுக்கு தான் நம்ம வந்துட்டு ஆயில் சேர்க்குறோம். அதே மாதிரி இந்த ஸ்லைமே நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்மளுடைய ஒரு சப்ஸ்கிரைபர் போராக்ஸ் பவுடர், ஸ்லைம் ஆக்டிவேட்டர், லென்ஸ் சொல்யூஷன் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஸ்லைம் செஞ்சு காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த ஸ்லைம் பண்ணுறதுக்கு எதுவுமே தேவைப்படாது. நான் சொன்ன மாதிரியே சில வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகே, எனக்கு வந்துட்டு இப்போ பவுல்லேருந்து வரல, ஆனாலும் ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. அதனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 1 ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ வந்துட்டு ஸ்லைம் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடச்சிருச்சு. வாவ், நம்மளுடைய ஸ்லைம் ரெடி. இந்த ஸ்லைமை நான் இந்த மாதிரி ஃபிங்கர் டிப்ஸை வச்சு விளையாண்டு பார்த்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த வீடியோவில் இந்த ஸ்லைமை வச்சு நம்ம நிறையா வந்துட்டு இழுத்து காமிக்கிறேன். அதே மாதிரி எப்படி ஒட்டதா இல்லையா அப்படின்மே சொல்லி காமிக்கிறேன். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். கடையில் வாங்கின மாதிரி பொருட்கள், க்ளூஸ், போராக்ஸ் பவுடர், லென்ஸ் சொல்யூஷன் இதெல்லாம் வச்சு தான் ஸ்லைம் பண்ணணுன்ட்டு இல்லை. உங்களுக்கு வந்துட்டு ஸ்லைம் விளையாடணும்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருந்தது அப்படின்னா இந்த ஸ்லைமை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைம் ரொம்பவே சூப்பராக தான் எனக்குமே வந்திருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த ஸ்லைம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஃபிங்கர் டிப்ஸை வச்சு தான் இந்த ஸ்லைமில் நான் ரொம்ப நேரம் விளையாண்டுருந்தேன். டைம் போனதே தெரியல. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்லைமை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா என்னுடைய மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள். மெயில் ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துட்டு சென்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனுமே கொடுத்துருங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.